மருத்துவரின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நவீன் பாலாஜி டிவி. என் பேர் சுஜாதா. நான் மாதவரத்துலேருந்து வரேன். எனக்கு ரொம்ப நாளாக சளி பிரச்சனை இருந்தது. அது டாக்டர்கிட்ட வந்தேன். இப்போ மருந்து எடுத்துக்கிறேன். இப்போ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு தெரியுது. முன்னாடி எந்த பிரச்சனையும் இல்லை. முதல்ல நிறைய வெயிட் இருந்தது, இப்போ கம்மி ஆயிடுச்சு வெயிட்டு. இப்போ ரொம்ப லேசாக இருக்கிற மாதிரி இருக்குது உடம்பு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவீன் பாலாஜி டிவி.